ஓகே. ஸோ நம்ம வந்து ப்ரேயர்ஸோட ஆரம்பிக்கலாம் நம்ம. ஓகே. ஞானாஞ்சன சலக்கய சக்ஷுர்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வந்து வெல்கம் டு திஸ் லெவல் 2 கோர்ஸ். நம்ம வந்து நவம்பர் 29 இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் தேங்க்ஸ் ஃபார் ஜாயினிங். ஸோ நம்ம இந்த இன்னைக்கு வந்து வி வில் ஹாவ் த இன்ட்ரோடக்ஷன். நம்ம வந்து என்ன பண்ண போறோம், நம்ம வந்து எப்படி வந்து இந்த நம்மளோட இந்த நெக்ஸ்ட் ஜேர்னி இருக்கு இல்லையா, இந்த 18 சாப்டர்ஸ் நம்ம எப்படி படிக்க போறோம், நம்ம வந்து என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாம், இதெல்லாம் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகே. ஸோ நான் வந்து I'll just share the screen. ஸோ ஸ்க்ரீன் தெரியுதுங்களா எல்லாருக்கும்? தெரியுதுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்த் அவங்களுக்கு நம்ம வணக்கங்களை சமர்ப்பித்து இந்த பக்தி பகவத்கீதை லெவல் 2 அட்வான்ஸ் லெவல் 2 கோர்ஸ் நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ require the blessings of Sri Radha Govinda, Balarama, all our gurus, சிக்ஷா குருஸ் எல்லாரும், பிளஸ் ஆல் த டிவோட்டிஸ், உங்களோட மர்சி இருந்தால் தான் நம்ம இது ரொம்ப நல்லா கொண்டு போக முடியும். ஸோ ஐ ரிக்வெஸ்ட் எவ்ரிபடிஸ் மர்சி. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம வந்து இந்த 18-day கோர்ஸில் வந்து நம்ம இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு நம்ம எல்லா டிவோட்டிஸும் நீங்கள் ஷேர் பண்ணீங்க. அதே மாதிரி சீனியர் டிவோட்டிஸும் ஷேர் பண்ணாங்க. ஸோ இதில் நமக்கு வந்து பார்க்கும்போது சில இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ் நமக்கு கிடைச்சிருக்கு.
என்ன அந்த இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ் அப்படின்னு பார்த்தா, ஒன்று, எல்லாருக்கும் நம்ம வந்து பகவத்கீதாவை வந்து இன்னும் டீப்பராக பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் காமனாக அதுதான் நம்ம எல்லாரும் விரும்புகிறோம். அது ஏன் இன்னும் டீப்பரா நமக்கு வந்து பார்க்கணும்னு நமக்கு தோணுது அப்படின்னா, கிருஷ்ணர் மேல இருக்கிற பற்று. அது மட்டும் இல்லாம, நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோளை வந்து டிவோஷனல் சர்வீஸ், அந்த டிவோஷனல் பாத்துல முன்னேறணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த கோர்ஸ் அட்டன் பண்ண வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மாதாஜிஸ் எல்லாம் ஷேர் பண்ணீங்க. தட் இஸ், நம்ம ஒவ்வொரு வாட்டி பகவத்கீதையை படிக்கும் போதும் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு இன்சைட்ஸ் கிடைக்குது. அதனால எதனால நமக்கு அந்த இன்சைட்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து திருப்பி திருப்பி படிக்கும்போது நமக்கு அது ஆழமா புரிய ஆரம்பிக்குது. அதை நம்மளுடைய டே டு டே லைஃப் வந்து வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து பல புது கோணங்கள்ல இருந்து நமக்கு அதை பார்க்க முடியுது. புதிய டவுட்ஸ் வரலாம், இல்ல நமக்கு புதிய இன்சைட்ஸ் வரலாம். அதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம சில டைம்ல வந்து பகவத்கீதையில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, வேதங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. ஆனா அதை எப்படி நான் நடைமுறைக்கு கொண்டு வரது, அந்த மாதிரி டவுட்ஸும் வரலாம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன தேவை, நமக்கு டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய மாதாஜிஸ் எல்லாம், நீங்க எல்லாம் பிரபுஜி எல்லாம் பாத்தீங்கன்னா, அவங்க வந்து நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்றீங்க. ஸோ அப்படி அட்டன் பண்ணும்போது நிறைய டீச்சர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த ஞானம் வர டைம்ல பல டீப்பர் இன்சைட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஐ ஷுட் ரியலி அப்ரிஷியேட் ஆல் ஆஃப் யூ. பிகாஸ் அந்த டைம் எடுத்து நம்ம வந்து அந்த டைமை வந்து இந்த பிரஜல் பாக் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணாம டிவோஷனல் சர்வீஸ்க்கு வேண்டி பார்க்குறோம், கிருஷ்ணருடைய சேவைக்கு வேண்டி பார்க்குறோம். நம்ம கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி நம்ம வந்து அந்த டைமை நம்ம யூட்டிலைஸ் பண்றோம். அப்படி இருக்கும்போது ஸோ யூ ஆர் ஆல்சோ ஏபிள் டு கெட் பெட்டர் இன்சைட்ஸ். ஸோ ஐ ரியலி அப்ரிஷியேட் தட். ஸோ அது நமக்கு அது மட்டும் இல்லாம இதோடைய பலன் என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, நமக்கு இந்த டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் போகும்போது நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போக ஆரம்பிப்போம். இப்போ நம்ம லெவல் 2 இருக்கு. லெவல் 3ல ஃபர்தர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நம்ம வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன் இதெல்லாம் பார்க்க போறோம் நம்ம லெவல் 3ல. அதுக்கப்புறம் நம்ம வந்து பக்தி சாஸ்திரி இருக்கு. அப்போ ரொம்ப டீப்பா நம்ம வந்து பகவத்கீதையை இன்னொரு வாட்டி பார்ப்போம். நம்ம ரொம்ப டீப்பா பகவத்கீதையை பார்ப்போம். ஏன்னா நம்மளுடைய அப்ளிகேஷன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்ப்போம் நம்ம. அதே மாதிரி நம்ம வந்து இந்த நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நெக்டர் ஆஃப் டிவோஷன் எல்லாம் வந்து அப்ளிகேஷன்ஸ் பாயிண்ட், எப்படி நம்ம அதை பயன்படுத்தணும். நம்ம கையில ஒரு நல்ல டூல் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு நல்ல ஒரு பெரிய கார், இப்போ வந்து பென்சிடிஸ் பென்ஸ் அந்த மாதிரி கார் கிடைக்குது. அது நமக்கு ஓட்ட தேர்லன்னு என்ன ஆகும், அது இருந்துட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை இல்லையா. ஸோ நமக்கு வந்து அந்த ஃபர்தர் இன்சைட்ஸ் நம்ம இந்த மேலும் மேலும் நம்ம அந்த லெவல்ஸ் நம்ம வந்து படிக்கும்போது நமக்கு அது தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் லெவல் 5 பக்தி வைபவ்ல நம்ம வந்து இதை பத்தி பார்க்க போறோம், இது பாகவதத்தை பத்தி படிக்க போறோம். ஸோ இந்த நம்மளுடைய பக்தி அறிவு ஆனது எங்கேயும் ஸ்டாப் ஆகுது, அது வந்து வளர்ந்துகிட்டே இருக்கணும். வளர்ந்துகிட்டே இருக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த நம்ம வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில ப்ரோக்ரஸ் ஆக முடியும். ஸோ இதெல்லாம் பார்க்க போறோம். பிகாஸ் நம்ம பார்த்தோம்னா இப்போ நம்ம என்ன நிலையில இருக்கோம், தட் இஸ் நம்ம டிவோட்டீஸ்ன்னு சொல்லும்போது இந்த 3 levels ஆஃப் டிவோட்டீஸ் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு கனிஷ்ட அதிகாரி, மத்தியம் அதிகாரி அண்ட் உத்தம அதிகாரி. நம்ம என்ன லெவல்ல இருக்கோம்னு நமக்கு தெரியும். ஸோ நம்ம எப்படி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ரோக்ரஸ் பண்ணலாம், இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதெல்லாம் நம்ம மனதில் வச்சுட்டு நம்ம இந்த லெவல் 2 ஆரம்பிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னா, ஃபர்தரா நமக்கு அது படிக்கிறது நமக்கு தூண்டுறது அது. ஸோ நமக்கு அதுல வந்து அந்த ரசம் நமக்கு வருது, படிக்கணுமே அப்படின்னு நமக்கு டீப்பா தோணுது. ஸோ உங்களுடைய நீங்க எல்லாரும் சொன்னது வச்சு நான் வந்து அதை சம்மரைஸ் பண்ணிட்டு சொன்னேன் நான். ஸோ நம்ம இந்த 18 சாப்டர் நம்ம வந்து இந்த பிரயாணம் முடியறதுக்குள்ள நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கொஞ்சம் நம்ம அடிஷ்னலா வந்து நம்ம பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு நான் முழுமையா நம்புறேன் நான். ஸோ இதுல வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு நம்ம ஒண்ணு பார்க்கலாம். ஓகே, அவர் வந்து 22 நவம்பர் 1974ல பஹ்ரூபா என்றவருக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இன் மை புக்ஸ் த philosophy of Krishna consciousness is explained fully. So if there is anything which you do not understand, then you simply have to read it again and again. By reading daily, the knowledge will be revealed to you, and by this process, your spiritual life will develop. அவர் என்ன சொல்றாரு பிரபுபாதா, தட் இஸ் என்னுடைய புத்தகங்களில், என்ன புத்தகங்கள்னா சும்மா ஜஸ்ட் ஸ்டோரி புக்ஸ் அது கிடையாது.
அவர் வந்து வேதங்களை விரிவாக நமக்கு வந்து கொடுத்திருக்கிறார். வேதங்களை எல்லாருக்கும் புரியிற வகையில் வந்து பர்பட்ஸ் எல்லாம் எழுதி நமக்கு கொடுத்துட்டு இருக்கார், டிரான்ஸ்லேஷன் பர்பட்ஸ் எல்லாம். ஸோ அதை நம்ம வந்து பிரபுபாதாவோட புக்ஸ் எல்லாம் நம்ம படிக்கும்போது நமக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையை பற்றி புரியும், வாழ்க்கையை எப்படி நம்ம நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்பதை பற்றி நமக்கு புரியும். அப்படி பார்க்கும்போது திருப்பி திருப்பி படிக்க நமக்கு வந்து தோன்றும். ஸோ அது எப்படின்னா, நமக்கு ஏதாச்சும் புரியலன்னு வச்சுக்கோங்க, வேற எங்கேயும் போக வேணாம், பகவத்கீதை பாகவதத்தை பார்த்தாவே போதும், திருப்பி திருப்பி படிச்சாவே நமக்கு போதும். ஸோ அப்கோர்ஸ் நம்ம படிக்க போறோம், நம்ம வந்து எப்படி ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டா கூட நமக்கு ஒரு நம்மளை வந்து நல்ல வித்து கழை சேர்க்கறதுக்கு யார் தேவை? குரு. இப்ப நம்ம பிரபுபாதா பாத்தீங்கன்னா அவர் புக்ஸ் மூலியமா நமக்கு வழிகாட்டுறாரு. அதே மாதிரி நமக்கு ஒரு குரு மூலியமாவும் நம்ம வந்து நம்ம இந்த பிறப்பு இறப்பு என்ற இந்த கடலில் இருந்து மீள நம்ம பார்ப்போம். நம்ம அதெல்லாம் நம்ம டீட்டெயிலா ஸோ டெய்லி நம்ம வந்து படிக்கணும், பிரபுபாதா புக்ஸை டெய்லி படிக்கணும். ஸோ அப்போ டெய்லி படிக்கும்போது தான் அந்த கண்டினியூட்டி இருக்கும், நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ நம்ம எந்த ஒரு காரியத்தையும் வந்து நம்ம டெய்லி பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அதில் பலன் இல்லாமல் போடும். ஒருத்தர் எக்ஸசைஸ் பண்றேன், நம்ம உடற்பயிற்சி பண்றேன்னு சொல்லி 2 நாள் மட்டும் பண்ணி அப்படியே விட்டுட்டு போனேன், நான் உடம்பு வந்து நல்ல ரீதியில் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. ஸோ அந்த மாதிரி எது பண்ணாலும் கண்டினியூஸா கன்சிஸ்டண்டா பண்ணணும். அப்படி பண்ணும்போது நமக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். இது பிரபுபாதரே சொல்லியிருக்காரு நமக்கு. ஸோ பகவத்கீதானா என்ன சொல்ல முடியுமா? பகவத்கீதானா என்ன? நமக்கு எல்லாம் போய் சாங் ஆஃப் காட் இல்லையா? பகவத் அப்படின்னா வந்து இறைவனை பற்றிய இறைவனை பாடிய பாடல். ஏன்னா பகவத்கீதா வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு உபதேசிக்கிறார் இல்லையா? ஆமா, இறைவனுடைய பாடல்கள், சாங் ஆஃப் காட். பகவத் அப்படின்னா பகவான் அப்படின்ற போது கிருஷ்ணர் பகவான். இது வந்து கீதம் அப்படின்னா என்ன? சாங். சோ பகவானால் கொடுக்கப்பட்டுள்ள கீதம். அதுதான் வந்து இந்த ஒரே ஒரு கிரந்தம் மட்டும்தான் கிருஷ்ணரே டைரக்டா நமக்கு அளித்திருக்கு, டைரக்டா அவருடைய வாயிலிருந்து வந்திருக்கு. பாக்கி எல்லாம் அவருடைய சக்தி ஆவேச அவதாரங்கள் நமக்கு அளித்திருக்காங்க இல்லையா? சோ பகவத்கீதை தான் டைரக்டா தட் இஸ் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு உபதேசிச்சு அது அப்படியே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ கிருஷ்ணருடைய மொழியிலிருந்து நமக்கு கிளியரா நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ வேற எந்த கிரந்தமும் வந்து இந்த மாதிரி டைரக்டா நமக்கு தெரிஞ்சு இல்லை. பாக்கி எல்லாம் அவருடைய சக்தி வேச அவதாரங்கள் வழியா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு வந்து இப்போ ரீசெண்டா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா நமக்கு பகவத்கீதை நம்மள, பிகாஸ் குருஷேத்திர போர் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல தான் அந்த போர் களத்தில் தான் இந்த பகவத்கீதை குறிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால அதுல இருந்து நமக்கு பகவத்கீதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஓகே ஃபைன். பகவத்கீதை இஸ் அ சாங் ஆஃப் காட். அது மட்டும் இல்லாம பகவத்கீதை வந்து என்னன்னு சொல்றாங்க எல்லாரும் வந்து, தட் இஸ் லேர்னட் பர்சன்ஸ் எல்லாம் வந்து பகவத்கீதை என்றால் நம்ம ஏன் பகவத்கீதையை படிக்க வேண்டும் சொல்றாங்க. இது நம்ம உடலுக்கான மேனுவல் பிரபுஜி, ஒரு கரெக்ட் கரெக்ட். ஸோ அது ஒரு மேனுவல். நம்ம வந்து எந்த உலகத்துல எந்த மெஷின் எடுத்தாலும் எது எடுத்தாலும் அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு புக்லெட் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அவன் வந்து உலகத்துல எப்படி பர உலகத்தில் இந்த உலகில் வந்து எப்படி வாழணும், பர உலகை அடைவதற்கு என்ன செய்யணும். ஆமா ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏன் தோன்றணும், என்ன காரணம், ஸோ அதுல இருந்து என்ன, அதெல்லாம் நம்ம வந்து பகவத்கீதை படிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ரொம்ப முக்கியமானது அது. ஓகே, இது நம்ம ஸோ இந்த நமக்கு ஒரு ஹையர் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். இந்த ஹையர் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சு இப்போ நம்ம ப்ரோக்ரஸ் பண்ணலாம். நம்ம இந்த கிளாஸ்ல நம்ம என்னெல்லாம் நமக்கு ஒரு தேவை, என்னெல்லாம் நம்ம வந்து ஒரு மினிமம் ரிக்குவயர்மெண்ட்டா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு என்னுடைய சஜஷன்ஸ் இருக்கு. அது நம்ம பார்க்கல என்னாலன்ட்டு. ஒன்று வந்து நம்ம எல்லாரும் வந்து கிளாஸுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட் முன்னாடி ஜாயின் பண்ணிட்டு நம்ம ஒரு ரவுண்ட் நம்ம வந்து சாண்ட் பண்றோம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை. ஓகே, அது 7.5 minutes பக்கம் ஏதோ வரும்.
ஸோ நம்ம சாண்ட் பண்றோம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மினிமம் ஒரு ரவுண்டாச்சு நம்ம வீட்டுல சாண்ட் பண்ணணும். என்ன கேட்டா நம்ம இந்த ஒரு வருஷம் நம்ம இன்னும் ஒரு 6 months அந்த டைம் வரத்துக்குள்ளேயே எல்லாரும் 16 ரவுண்டர்ஸா இருக்கணும். 16 ரவுண்ட்ஸ் எல்லாரும் சாண்ட் பண்ற அளவுக்கு நம்ம வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நான் விரும்புறேன். எல்லாரும் பண்ணலாம் அது கண்டிப்பா. ஸோ ஆனா முதல்ல நம்ம என்னன்னா எல்லாரும் வந்து அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டு வந்து நம்ம சாண்ட் பண்ணும் மகா மந்திரத்தை பீட்ஸ்ல நம்ம ஜபமாலையில ஒரு ரவுண்ட் ஆரம்பிச்சோம். வீட்டில் நம்ம டெய்லி சாண்ட் பண்ணோம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து கிளாஸ் இருக்குல்ல வெள்ளிக்கிழமைகள் 8 மணிக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ வந்து 7:50 நீங்க எல்லாம் ஜாயின் பண்ணீங்கன்னா விஜயகுமாரி இருப்பாங்க இருப்போம். அங்க வந்து நம்ம முதல்ல கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு நம்ம வந்து ஒரு மாலை நம்ம எல்லாரும் சாண்ட் பண்றோம். ஓகே, எல்லாருக்கும் அது நம்ம ஒரு இதா வச்சுக்கலாம், நம்மளுடைய மெத்தடா வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம என்ன படிக்க போறோம், எப்படி வெரி குட் அப்படிதான் பண்ணோம். சரள ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ எல்லாருக்கும் அப்போ வந்து யாருக்கும் சேலஞ்சிங்காகவே இருக்காது. அதை நம்ம தொடர்ந்து நம்ம செய்யலாம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய குறிக்கோள் என்ன இருக்கணும், இன்னொரு 6 மாசத்துக்குள்ள நம்ம எல்லாரும் 16 ரவுண்டு வந்து ஒரு நாளைக்கு நம்ம சாண்ட் பண்ற அளவுக்கு நம்ம முன்னேற முடியுமான்னு எல்லாரும் பிரயத்தனிக்கலாம். கடவுளுடைய கிருப்பையை நம்ம மற்ற டிவோட்டீஸோடைய மெர்சினாலும் நம்ம அதை அச்சீவ் பண்றதுக்கு பார்க்கலாம் நம்ம. ஓகே, அது ஒன்று. ரெண்டாவது, வாட் டு வி லேர்ன், என்ன படிக்க போறோம், எப்படி படிக்க போறோம் அப்படின்னா நம்ம வந்து 15 to 20 ஸ்லோகத்தை வந்து நம்ம ஒரு கிளாஸ்ல கவர் பண்ண பார்க்க போறோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து இந்த நமக்கு நம்மளால எடுக்க முடியாது எடுக்க போறது இல்லை. ஒரு 10-15 ஸ்லோகம் 15 to 20 ஸ்லோகம் ஈஸியா நம்ம வந்து பார்த்துட்டோம்னா ஒரு வாரத்துல நம்ம வந்து அதுக்கு கிளாஸுக்கு அப்புறமும் நம்ம போய் நம்ம வந்து அதை பத்தி படிக்க ஆரம்பிச்சோம் வச்சுக்கோங்க, நம்மளோட புரிதல் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு 15 to 20 ஸ்லோகா வரைக்கும் நம்ம ஒவ்வொரு செஷன்லையும் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம இந்த கிளாஸ் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம எப்பாச்சும் நம்ம அடிஷ்னல் கிளாஸஸ் தேவை அப்படின்னா நம்ம இந்த ஒரு நாள் வச்சுக்கலாம். நம்ம எல்லாம் டிசைட் பண்ணிட்டு நம்ம வைக்கலாம். ஆனா மோஸ்ட்லி நம்ம வந்து இப்போதைக்கு ஒரு செஷன் தான் பர் வீக். ஃப்ரைடே 15 to 20 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். ஓகே, அப்புறம் என்ன படிக்க போறோம், எப்படி படிக்க போறோம், ஹவு டு வி லேர்ன் அப்படின்னா ஒரு மெத்தட் வந்து செல்ஃப் ஸ்டடி. நம்ம தானாகவே நம்ம படிக்கிறோம். அவரவர்கள் படிக்க போறாங்க. எப்படி, ஒன்று வந்து எல்லாரும் வந்து பிரபுபாதா புக்ஸ் பகவத்கீதை நீங்க படிக்க போறீங்க வீட்டுல. அதே மாதிரி பிரபுபாதாவுடைய வீடியோ ஆடியோ இதெல்லாம் கேட்க போறோம். அப்படி பண்ணும்போது என்ன நமக்கு நான் படிச்சது பத்தி பிரபுபாதாவோட ஆடியோ வீடியோல இருந்து நமக்கு இன்னும் ஃபர்தரா நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பெட்டர் டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ நம்ம கிளாஸ் வரத்துக்கு முன்னாடி நமக்கு தெரியும், ஓகே நம்ம வந்து இப்போ அடுத்த வெள்ளிக்கிழமை வரோம்னா ஃபர்ஸ்ட் 15 or 20 ஸ்லோகாஸ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல படிச்சுட்டு வரலாம் அப்படி நம்ம சொல்றோம்னா, ஸோ அந்த ஃபர்ஸ்ட் 20 ஸ்லோகம் அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல படிக்கணும். ஸ்லோகம், அதோடைய டிரான்ஸ்லேஷன், அப்புறம் வந்து மீனிங்கு, அப்புறம் பர்பட். அப்புறம் அதை படிக்கும் போதே நோட் பண்ணி வச்சுக்கலாம். தட் இஸ் அதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்க அதெல்லாம். ஸோ நமக்கு என்ன ஆகும்னா அது படிக்கும் போதே டவுட்ஸ் வரலாம், இல்லை நம்ம இதெல்லாம் ஷேர் பண்ண விரும்ப அது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் நம்ம கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா கிளாஸ்ல வந்து நம்ம ரொம்ப டைம் ரீடிங்க்கு நம்ம வச்சோம்னா நம்ம வந்து புரிதல் வந்து கொஞ்சம் டிலே ஆயிடும், கிளாஸஸ் கொஞ்சம் டிலே ஆகிடும். அதுக்கு பதிலாக நம்ம எல்லாரும் படிச்சுட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு பர்டிகுலர் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருது. அதுக்கு மேலதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால எல்லாரும் கிளாஸுக்கு முன்னாடி வரும்போது இந்த 15 ஸ்லோகா நம்ம அந்த கிளாஸ்ல என்ன எடுக்க போறோமோ அதை பத்தி படிச்சுட்டு வர்றது. அப்புறம் அதே மாதிரி கிளாஸ் முடிஞ்ச உடனே நம்ம கிளாஸ்ல வந்து பார்க்கும்போது நிறைய இது நமக்கு புரியுற மாதிரி இருக்கும். ஆனா அப்புறம் வீட்டுக்கு நம்ம வந்து அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு இந்த டவுட் இருக்கு, இது எப்படி இந்த மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அதையும் நோட் பண்ணி அதையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வந்து கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன், கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ரிவிஷன் ஒன்று பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து தரோவா வந்து ஒவ்வொரு ஸ்லோகமும் நம்ம மனசு நல்ல தரமாக வந்து ஆணித்தரமாக நமக்கு புரிதல் உண்டாகும் அப்படின்னு நம்புறேன். அப்புறம் கிளாஸஸ்ல எப்படி நம்ம இருப்போம் நம்ம அப்படின்னா நம்ம லிசனிங் ஒன்று கேட்டுட்டு இருப்போம். நம்ம எப்படின்னா ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட கேட்டுட்டு இருப்போம்.
ரெண்டாவது பார்ட்டிசிபேஷன் டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள்ல எது சரி எது தப்புன்னு எல்லா கேள்வியும் சரிதான், ஒரு கேள்வி தவறு கிடையாது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸும் ஒவ்வொருத்தருடைய புரிதலும் வந்து வித்தியாசமா இருக்கும், வேற ஆங்கிள் பார்ப்போம். ஸோ அதனால நம்ம வந்து எந்த கேள்வியும் வந்து நம்ம வந்து தவறான கேள்வி அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ கிளாஸ்ல வந்து எந்த கேள்வி வேணா மனதில் தோன்றது அப்படியே கேளுங்க, அப்படியே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ எதுவும் டோன்ட் ஹோல்டு பேக். இது தப்பா இருக்குமோ, இல்லை நான் லெவல் 1ல படிச்சிருப்பாங்களே, ஸோ இது லெவல் 2ல நம்ம கேட்கறது தவறா அப்படின்னு ஒன்றும் நினைக்க வேணாம். நம்ம நான் சொல்றேன், நம்ம லெவல் 5 முடிச்சாச்சு, பக்தி வைபவ் பண்றோம், நம்ம அவன் மனசுல இப்ப நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து அது நினைக்கவே வேணாம். மனதுல தோன்றதை வந்து நம்ம கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி டிஸ்கஷன்ஸ், தட் இஸ் உங்க இதை ஷேர் பண்ணு. எல்லாரும் ஷேர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் அது அந்த அவங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணும், எல்லாருக்கும் வந்து வழிகாட்டும். அது டிவோஷனல் சர்வீஸ்ல முன்னாடி செல்றதுக்கு, தட் இஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸுக்கு அது வழிகாட்டும். ஸோ கண்டிப்பாக இது நம்ம பண்ணணும். ஸோ இதுல வந்து யாரும் வந்து நான் இந்த கேள்வி கேட்கலாமா கேட்க வேணாமா, இல்லை வந்து எப்படி பிரபுஜி என்ன நினைச்சுக்காங்களோ மொத்தம் அப்படின்னு நினைக்க வேண்டியது இல்லை. நம்ம என்ன பண்ணலாம்னா இருக்கும்போது எல்லாருக்கும் டிஜிட்டல் ஹேண்ட் உயர்த்த தெரியும் இல்லையா, எல்லாரும் டிஜிட்டல் ஹேண்ட் யாருக்கெல்லாம் டவுட் இருக்கோ அவங்க வந்து டிஜிட்டல் ஹேண்ட் உயர்த்திருங்க. அந்த டைம்ல வந்து நான் அந்த டிஜிட்டல் ஹேண்ட் உயர்த்தினவங்க ஒருத்தரையும் கூப்பிட்டு நம்ம அதை பேசிக்கலாம். அதே மாதிரி ஏதாச்சும் நம்ம வந்து படிக்கிறதுக்கோ ஸ்லோகர் ரிசைட்டேஷன் எது இருக்கும்போது நீங்க டிஜிட்டல் ஹேண்ட் ரிசைட் பண்ணல எல்லாரும். ஸோ நம்ம வந்து ஒவ்வொருத்தரைய கூப்பிட்டு இப்போ நம்ம அது படிக்க வைக்கலாம். அதே மாதிரி எல்லாரும் வந்து ஸ்லோகத்தை ரிசைட் பண்ணணும். தப்போ தவிர கவலைப்படாதீங்க. நான் எல்லாம் வந்து ஆரம்பிக்கும் போது எனக்கு ஸ்லோகம் சான்ஸ்கிரிட்னாவே என்னன்னு தெரியாது. ஸ்லோகம் ரிசைட்டேஷன்ல ரொம்ப ரொம்ப அபத்தமா இருக்கும். ஆனா பரவாயில்ல, நீங்க வந்து தவறுன்னு நினைக்காதீங்க. தெரிஞ்ச மாதிரி நீங்க ஸ்லோகத்தை நீங்க வந்து இது ரிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இந்த கோர்ஸ் முடியறதுக்குள்ள நல்ல ரீதியா நீங்க வந்து ஸ்லோகா ரிசைட்டேஷன் பண்ணுவீங்க. வேற எந்த விதமான பயிற்சி எதுவுமே தேவைப்படாது. நீங்க இதே வந்து கிளாஸ்ல முன்கை எடுத்து நீங்க வந்து யூ ப்ளீஸ் ட்ரை டு ரிசைட். ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, தப்போ இதெல்லாம் நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஸ்லோகா ரிசைட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றோம், இப்படி பண்ணி ஏதாச்சும் வந்து வித்தியாசமா பண்ணணும் அப்படின்னா சொல்லி கொடு, எல்லாரும் வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம் எல்லாரும். அப்படி வந்து we should progress. ஸோ ஸ்லோகத்தை வந்து ரிசைட் பண்றதுக்கு டோன்ட் ஹெசிடேட். ஓகே, ஸோ அது வந்து நான் கண்டிப்பா சொல்லணும் அது. பிகாஸ் நான்லாம் வந்து ரொம்ப மோசமா இருந்தேன். ஆனா இப்ப நான் ரொம்ப எக்ஸ்பர்ட்னு கேட்காதீங்க. ஆனா அட்லீஸ்ட் ஒரு என்ன சொல்றது, அட்லீஸ்ட் ஃபேர்லி ஐ கேன் ரிசைட், அந்த மாதிரி இருக்கு. சார் ராதிகா மாதாஜி சொல்லுவாங்க, அப்புறம் அவங்கள பத்தி எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, கிருஷ்ணா பிரபுஜியை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப நம்ம இங்க இருக்கிற எல்லா மாதாஜிஸும் வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது எப்படி நம்ம ஸ்லோகம் சொல்லிட்டு இருந்தோம், இப்ப எப்படி சொல்றோம் பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா டிஃபரெண்ட் இல்லைங்களா மாதாஜி? எல்லாரும் பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்றோம். நம்ம காரணம்னா வேற எதுவும் கிடையாது. தட் இஸ் நம்ம வந்து நம்ம தைரியமா ஒவ்வொரு கிளாஸ்லயும் இந்த ஸ்லோகங்கள் படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பகவான் நமக்கு அந்த அருள் பதிவார். ஸோ தைரியமா தப்புன்னு நினைக்காதீங்க. நீங்க வந்து ஸ்லோக ரெசிடேஷன் பண்ணுங்க. ஸோ தென் வி ப்ரோக்ரஸ். ஸோ கிளாஸஸ் பார்த்தோம், அப்புறம் அதே மாதிரி வந்து செல்ஃப் ஸ்டடி பார்த்தோம். அப்புறம் அதுனா அட்டெண்டன்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்ன, நம்ம அன்னைக்கு அப்போ சொன்ன மாதிரி நம்ம எல்லா கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்போது கண்டினியூட்டி இருக்கும். ஸோ கண்டினியூட்டி இருக்கும்போது நமக்கு மிஸ் ஆகாது. அஃப்கோர்ஸ் புரியும், நம்ம வந்து இங்கே மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்கோம், நமக்கு சில டைம்ல வந்து சில சேலஞ்சஸ் வரும், நோ ப்ராப்ளம்ஸ். அதை அடுத்த கிளாஸ்ல மேனேஜ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து மற்ற டிவோட்டீஸ் கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு கிளாஸ்லையும் வந்து என்னன்னா, விஜயகுமாரி மாதாஜி இல்லைன்னா வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த கூகுள் ஃபார்மை நீங்க கிளிக் பண்ணிட்டு நீங்க வந்து அட்டெண்டன்ஸ் போட்டு, ரொம்ப சிம்பிள் தான், 4 கேள்வி தான். உங்க மொபைல் நம்பரு, நீங்க இங்க இமெயில் ஐடி, உங்க பேரு, எந்த நாள்ல நம்ம எந்த டேட் நம்ம கிளாஸ் பண்ணி அந்த கிளிக் பண்ணோம், அவ்வளவுதான். அப்புறம் வந்து எவ்வளவு சேன் பண்ணிடுறோம், வந்து அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டா சேன் பண்றோமா இல்லையா, அதான் 4 கொஸ்டின் தான். நீங்க அதை அந்த கூகுள் ஃபார்ம்ல கிளிக் பண்ணா போதும், உங்களுக்கும் வந்து அதோடைய அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். ஸோ அட்டெண்டன்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். அப்புறம் அதே மாதிரி குரூப் ஸ்டடி, இது வந்து நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து ரொம்ப எஃபெக்டிவ் மெத்தடு நான் பார்த்துருக்கேன். இது பக்தி விக்ஷா அப்படின்னு சொல்றோம், ஸ்டடி சர்க்கிள். இதை பத்தி யாராச்சும் எல்லாருக்கும் தெரியுமா, இல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணுமா? யாராச்சும் சொல்ல முடியுமா ஸ்டடி சர்க்கிள்னா என்ன, பக்தி விக்ஷானா என்னன்ட்டு? சரளா மாதாஜி கேள்விப்பட்டிருக்கீங்களா பக்தி விக்ஷா இல்ல ஸ்டடி சர்க்கிள் அப்படின்ட்டு?
சரளா மாதாஜி இப்ப ஃபர்ஸ்ட் லெவல் தான் முடிச்சிருக்காங்க. அதான் கேள்விப்பட்டிருக்காங்களா கேட்டேன். கேள்விப்பட்டதில்ல பிரபுஜி. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். பகவத்கீதை முடிச்ச உடனே பக்தி விருட்சா இருந்தது பிரபுஜி. அப்போ ஓகே. நம்ம இவங்க வந்து விஜயகுமாரி மாதாஜி இவங்க எல்லாம் வந்து அனிமேகல மாதாஜி எல்லா மாதாஜி இருந்திருக்கோம். அப்போ ஓகே. வந்து இந்த ஸ்லோகம் 1 or 2 வாசிச்சு அது பிரபுபாதாவுடைய விளக்கம் இதெல்லாம் படிச்சு இப்போ இப்ப நான் படிக்கிறேன்னா அதுல என்ன இருக்குங்கிறத நான் சொன்னா அடிஷனலா சொல்றத வந்து மற்ற மாதாஜிமார்களும் சொல்லுவாங்க. ஓகே, உங்க வெரி குட், கருத்துக்களையும் சொல்லுவாங்க. வெரி குட். அது மாதிரி படிச்சுட்டு வந்தோம் பிரபு. அப்போ இப்பதான் அது நிறுத்திட்டோம். பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். சம்டைம்ஸ் வந்து சேலஞ்சஸ்னால அப்படி இருக்கலாம். ஆனா நம்ம வந்து இங்க ஒரு பக்தி முதல்ல ஒரு குரூப் நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் அது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு இன்னும் நம்ம வந்து நிறைய பேர் அதில் ஜாயின் பண்ணாங்கன்னா வேணா நம்ம 2வது குரூப் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல வந்து ஒரு குரூப் நம்ம வச்சுக்கலாம். பக்தி விருக்ஷா மாதாஜி சொன்ன மாதிரி ஸ்டடி சர்க்கிள்னா நம்ம வந்து தனியா வந்து ஒரு வாட்டி படிக்கும்போது சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுறோம். அப்போ வந்து நம்ம அந்த பர்ஃபெக்ட்லாம் ஃபுல்லாக பார்க்கணும், இன்னைக்கு நாளைக்கு பார்த்துக்கிறாம அப்படின்னு எல்லாம் சம்டைம்ஸ் தோணும். இப்போ கிளாஸ்ல எடுத்ததோ எனக்கு பிரபுஜி எடுத்தது புரியுற மாதிரி இருக்கு, பின்ன எதுக்கு நான் இந்த வாட்டி பார்க்கணும் அப்படின்லாம் மனசுல தோணும். ஆனா நம்ம வந்து பக்தி விருக்ஷான்னா நம்ம எல்லா டிவோட்டிஸும் ஏதாச்சும் ஒரு நாள் நீங்க எல்லாம் டிசைட் பண்ணிடுங்க. டிசைட் பண்ணிட்டு ஒரு நாள் வந்து ஒரு டைம் நம்ம இதே கூகுள் லிங்க் இருக்கு இல்லையா, அந்த லிங்க் இப்போ உங்களுக்கு கூகுள் லிங்க்ன்ற நம்ம ஜூம்ல என்னைக்கு உங்களுக்கு எல்லாம் கன்வீனியன்ட்டோ அந்த டைம்ல ஜாயின் பண்ணிட்டு அப்போ வந்து மாதாஜி சொன்ன மாதிரி ஸ்லோகங்கள் கிளாஸ்ல எடுத்து நம்ம ஸ்லோகங்களை வந்து ஒரு தடவை வாசிச்சுட்டு அப்புறம் மீனிங்கு அப்புறம் பர்பட் எல்லாம் ஒரு வாட்டி வாசிச்சுட்டு நம்ம வாசிக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அதில் வந்து யாரும் வாசிக்காம இருக்கக்கூடாது. வாசிச்சுட்டு ஒவ்வொரு பேராகிராஃப் ஒவ்வொருத்தர் படிக்கும்போது என்ன அதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அப்படியே எக்ஸ்பிளைன் நம்ம தெரிஞ்ச மாதிரி நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணா போதும், பிரச்சனை இல்லை. மற்ற மாதாஜிஸ் எல்லாரும் வந்து மற்ற மாதாஜிஸ் பிரபுஜிஸ் எல்லாம் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி நம்ம அந்த சாப்டர் படிச்சு முடியும் போது நமக்கு வந்து முழுமையான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். சம்டைம்ஸ் நம்ம அதை படிக்கும்போது நமக்கு ஒரு டவுட்ஸ் வந்துடும். எல்லாருக்குமே டவுட் வரலாம். எனக்கு நிறைய டவுட்ஸ் வந்திருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஒண்ணு இப்ப என்கிட்ட கேட்கலாம். என்னால முடியல அப்படின்னா நம்மளுடைய சீனியர் சிக்ஷகர்கிட்ட கேட்போம். ராதிகா மாதாஜி, தர்மேஸ்வரி மாதாஜி அவங்க கிட்ட எல்லாம் கேட்டு நம்ம அதை அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம என்ன அதோடைய உள்நோக்கம் என்னன்னா நம்ம வந்து கிளாஸில் படித்ததை தவிர முழுமையாக புரிதலுக்கு இந்த குரூப் ஸ்டடி பக்தி விருக்ஷா உதவும். அது மட்டும் இல்லாமல் நினைச்சு பாருங்க, நம்ம வந்து இப்போ 15 to 20 ஸ்லோகா பர் வீக் அப்படி படிச்சோம்னா வந்து 700 ஸ்லோகா படிக்க போறோம். 700 ஸ்லோகானா மினிமம் வந்து எவ்வளவு ஆச்சு, 35 to 50 வீக்ஸ் நம்ம பண்ண போறோம். அப்படியே ஒரு வருஷம் நம்ம இந்த எல்லாரும் ஒரே குரூப்ல இருக்க போறோம். அது முடிகிற டைம்ல பாருங்க எல்லாரும் வந்து பரஸ்பரம் ரொம்ப நல்லா நமக்கு தெரிஞ்சவங்களாக போறோம் இல்லையா. இப்ப நமக்கு தெரியும் எல்லாம் நிறைய பேருக்கு நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்மளுடைய இன்னும் இந்த சாது சங்கா இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். நமக்கு அப்படி ஸ்ட்ராங் ஆகும்போது என்ன ஆகுது, நம்மளுடைய புரிதல் நம்மளோட பக்தி ஜேர்னி இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா. நம்ம வந்து இந்த இது மட்டும் இல்லாம நம்ம இந்த படிப்பு மட்டும் இல்லாம என்ன நம்மளுடைய வீட்டுல இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் வந்து எல்லாரும் வந்து நமக்கு துணையா இருப்பாங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு இதுன்னா நம்ம எல்லாரும் ஒண்ணா நிற்பாங்க. இப்ப ஏதாச்சும் ப்ரே பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் ப்ரே பண்ணணும். மூலம் நம்ம நாட் ஓன்லி நம்ம வந்து ரீடிங் த பிரபுபாதாஸ் புக்ஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் பட் ஆல்சோ பர்சனல் இது ரிலேஷன்ஷிப் ஆல்சோ இன்க்ரீசஸ். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, அப்படியே அத்தனை பேர் இப்போ நம்ம வந்து ஒரு 10-12 பேர் நம்ம வந்து இந்த லெவல் 2ல இருக்கோம்னா அப்படியே அந்த 10-12 பேர் லெவல் 3க்கு போகணும். அப்படியே அவங்க வந்து அப்படியே லெவல் 4க்கு போகணும், அப்படியே லெவல் 5க்கு போகணும். எல்லாரும் தீட்சை எடுக்கணும். அப்படி பார்த்தா தான் நம்ம வந்து இந்த பயனை அடையறோம். நம்ம இல்லாட்டி வந்து பாதியிலே நமக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அந்த அளவுக்கு நமக்கு இது பெனிஃபிட் கிடையாது. அது எப்படி முடியும், நம்ம யாராச்சும் ஒருத்தர் இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மின்னா இப்போ நீங்க வந்து என்னை வந்து என்ன அப்ரோச், நீங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கீங்களே, நோரும் அது எப்படி இருக்கக்கூடாது, நீங்க பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் அது எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த 16 ரவுண்ட் பண்றதுக்கு ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். எப்படி இந்த 16 ரவுண்ட்லாம் பண்ண முடியும்ட்டு. அதை பார்த்தா சிங்காரம் செல்வம் பிரபுஜி பார்த்தா 100க்கு மேல பண்றாங்க. எனக்கு வந்து அதெல்லாம் எப்படின்னு சத்தியமா என்ன சொல்றேன்னு நம்பிக்கையே வரல, எப்படி பண்ண முடியும் அப்படின்ட்டு. கடைசியில வந்து எங்க பக்தி விக்ஷால ஒரு மாதாஜி இருந்தாங்க. அவங்க வந்து இண்டோர்ல இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10-12 மணிக்கு கூப்பிட்டுட்டு, பிரபுஜி நோ ப்ராப்ளம், உங்களுக்கு பண்ண முடியல,
ஒரு மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்காங்க, இப்போ டைம் இருக்கு இப்போ மாதாஜின்னு, சரி நீங்களும் நானும் வந்து நம்ம சேர்ந்து நம்ம வந்து இந்த 16 ரவுண்ட் நம்ம வந்து பார்க்கலாம், எவ்வளவு முடியுமோ பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களோட சேர்ந்து வந்து முதல்ல 8 ரவுண்ட் பண்ணேன், அப்புறம் 16 ரவுண்ட்ஸ். எப்படின்னா மனசுல தோணும், "ஐயோ, நமக்கு வேண்டிய மாதாஜி இந்த சிரமப்படுறாங்களே அப்படின்ட்டு. அது யார்? கிருஷ்ணர் தான் அவர் அமைச்சிருக்காங்க அவங்கள. அவர் வடி வந்து அவர் தான் வந்து, ஏய் மோகன்தாஸ், நீ ஒன்னும் இது நீ வந்து அட்டம்ப்டே பண்ணாம இருக்க, நீ அட்டம் பண்ணு, உனக்கு நான் வந்து ஐ வில் பிளஸ் யூ அப்படின்னு சொல்லி அந்த மாதாஜி வழியா எனக்கு வந்து அந்த அருள் புரிந்தார். இல்லாட்டி நான் கண்டிப்பா பண்ணியிருக்கவே மாட்டேன் நான். ஸோ அதே மாதிரி தான் நம்ம டிஃப்ரெண்ட் டிவோட்டிஸ் இருக்கு, எல்லா டிவோட்டிஸ் பார்த்து சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் வந்து இருக்கும்போது உடம்பு சரியில்லை என்ன சுச்சுவேஷன்ல கூட எல்லாரும் வந்து பரஸ்பரம் நமக்கு வந்து என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்டு நம்மள அந்த மோட்டிவேஷன் கொடுத்து நம்ம ஃபர்தரா நமக்கு இம்ப்ரூவ் பண்ண வச்சிருக்கோம். ஸோ அதனால இந்த பக்தி விக்ஷா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். நம்மளுடைய இந்த சாது சங்காக்கு பக்தி விக்ஷா வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். ஸோ அது நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் எல்லாரும் வருவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்த பிறகு நம்ம ஒரு பக்தி விக்ஷா நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, அப்புறம் என்ன, இது முடிஞ்சோடனே நம்ம இதுல வந்து அசஸ்மெண்ட் இருக்கு இல்லையா, நமக்கு வந்து சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ண பிரபு. இந்த டைம் நல்லா இருக்கும் எல்லாருக்கும் நினைக்கிறேன் மாஸ்டர்ஜி. இதே டைம் தான் வைக்க போறோம் பிரபு. ஓரளவுக்கு ரிலாக்ஸா இருக்கும் எல்லாருக்குமே. சரி பிரபுஜி, இந்த 8 to 9 அதான் வந்து நம்ம வைக்கலான்னு நான் நினைக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அசஸ்மெண்ட் அப்படின்னா நம்ம வந்து நமக்கு டிகிரி தருவாங்க இல்லையா, இந்த முடிச்சு லெவல் 2 டிகிரி, அப்பதான் நம்ம லெவல் 3க்கு போக முடியும். பிகாஸ் நம்ம எது பண்ணாலும் கடைசியில் அதுக்கு ஒரு சான்றிதழ் தேவை இருக்கு இல்லையா. ஏன்னா அப்பதான் வந்து மற்றவங்க வெளி உலகத்துக்கு அவங்க அக்னாலேஜ் பண்ணும், ஓகே இவங்க இந்த லெவல் முடிச்சாச்சு அப்படின்ட்டு, அதுக்கு வேண்டி சான்றிதழ். ஸோ அதனால நமக்கு வந்து இந்த ஒவ்வொரு சாப்டருக்கும் வந்து குவிஸஸ் இருக்கு, அசைன்மெண்ட்ஸ் வந்து இருக்கும், அதை நான் சொல்றேன் நான். ஸோ அந்த குவிஸும் அசைன்மெண்ட்டுக்கு உங்களுக்கு லிங்க் வந்து உங்களுக்கு அப்பப்போ அனுப்புவாங்க, நான் விஜயகுமாரி மாதாஜில நான் அனுப்புவோம், அதை வச்சு அசஸ்மெண்ட்ஸ். ஸோ வந்து நீங்க இந்த அசஸ்மெண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பக்தி விஷால பேசிக்கலாம், எனக்கு இந்த டவுட் இருக்கு, இது எப்படி எழுதணும் எல்லாம் பேசிக்கலாம். ஸோ அப்படி ஸோ இந்த பக்தி விஷாக்கு வந்து யார் லீடர் அப்படின்னா, நீங்களே வந்து உங்களுக்குள்ள ஒரு ஆள் ஒரு மாதாஜி வந்து நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, ஒன் ஆஃப் த. ஸோ இதுல வந்து டீச்சரோ இல்ல வந்து வேற சீனியர் யாரும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஆனா நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ என்ன காரணம்னா எல்லாரும் வந்து சேர்ந்து படிக்க போறோம். ஸோ அதனால வந்து நம்ம தட் இஸ் இப்போ டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கும்போது சம்டைம்ஸ் ரொம்ப ஃபார்மாலிட்டி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க சிலவங்க. ஸோ அதனால தான் வந்து கான்சியஸா டீச்சர்ஸ் வந்து அவாய்ட் பண்ண பார்ப்போம். ஆனா வந்து சில டைம்ல வந்து டீச்சர்ஸ் இப்போ வந்து நடுவில் சில கிளாஸஸ் நானும் வரேன், வந்து பார்ட்டிசிபேட் பண்றேன். அப்போ வந்து அப்படி பண்ணும்போது என்ன, உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வேண்டி மாத்திரம் வந்து அந்த மாதிரி இருக்கும், இருந்தாலும் வந்து ஃபுல்லா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குள்ளே வந்து யாராச்சும் ஒரு மாதாஜி பிரபுஜி வந்து பக்தி விஷா லீடரா இருக்கு, நான் அவரு வந்து அட்மின் ஒர்க் பண்ணுவாரு, எல்லாருக்கும் வந்து கூகுள் அந்த இது அனுப்புறது, இந்த ரிமைண்ட் பண்றது, இதை வேற கம்யூனிகேஷன் பண்றதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, நம்ம ஒரு இது பண்ணுவோம், ஒரு வாட்ஸ்அப் குரூப் பண்ணுவோம், இந்த வாட்ஸ்அப் குரூப்ல கம்யூனிகேஷன்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வேண்டி. ஸோ அது நீங்களே வந்து பை டிவோட்டிஸ் இட் வில் பி ரன். ஸோ அதுதான் பக்தி விக்ஷா. ஸோ அசஸ்மெண்ட். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இப்படி பண்ணலான்னு ஒரு ஐடியா. நீங்க என்ன எல்லாரும் உங்களுடைய சஜஷன்ஸ் என்ன சொன்னது வச்சு? நல்ல ஐடியா, நல்ல வழி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எங்களுக்கு நாங்க வந்து நல்ல கதி காணணும், பகவான் வழியில போகணும், பகவான் கிட்ட போகணும், இந்த பூலோகத்தில் இருக்கிற கெட்ட எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு நல்லபடியாக போய் சேரணுன்றதுக்காக நீங்கள்லாம் ரொம்ப அதிகமாக சிரமப்பட்டு எல்லாம் சொல்லிட்டுருக்கீங்க. நாங்களாம் பயன்படுத்தின முறையாக வந்து அதை வந்து செஞ்சாதான் பகவானுக்கு பிடிச்சமான சமாச்சாரம். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒன்றும் பண்ணல, கிருஷ்ணர் வழி வகுக்கிறாரு பிரபுஜி, அவ்வளவுதான். நமக்கு வந்து பல வழியில கிருஷ்ணர் நம்மள ரீச் அவுட் பண்றாரு, நம்ம தான் அது புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம யாருமே ஒன்றும் பண்ணல, கிருஷ்ணர் தான் வந்து உங்களுக்கு இப்போ இந்த கிளாஸ்ல வந்து இருக்க வைக்கணும், உங்களுக்கு இந்த இதெல்லாம் கேட்கணும் அப்படின்றலாம் சொல்றது கிருஷ்ணர் தான், அவருடைய மர்சி தான், வேற எந்த இண்டிவிஜுவலுமே கிடையாது. உங்களுடைய மர்சி, உங்களுடைய இந்த நீங்க செய்த கர்மத்தினுடைய பலன் தான் அதெல்லாம். ஸோ அது நம்ம மனசுல நினைச்சிட்டு, விளக்கு எரிஞ்சா கூட பிரபுஜி திரிய தட்டி விட்டாதான் நல்லா எரியும். அது போலதான் பகவானுடைய இது கிருபை இருக்கிறது கரெக்டு. அது வேண்டிய வாத்திய அதாவது ஆசிரியர்கள் மாதாஜி பிரபுஜி எல்லாம் வந்து சொல்றீங்கன்னா அதை நாங்க தான் அதை கடைபிடிச்சு நல்ல வழியா அந்த வழியில வந்துடணும், அந்த ட்ராக்ல ஏறி வந்துடணும், அந்த ட்ரெயின்ல ஏறி வந்தாதான் நம்மளுக்கு நல்லது, நம்முடைய நல்லதுக்காக தான் நல்லது. தவறான போக்கு, தவறான பேச்சுகள், டிவி பார்க்கறது,
பக்கத்து வீட்டு பார்க்க பேசுறது, அவங்கள பத்தி குறை சொல்றது, இதெல்லாம் படிப்படியா குறைஞ்சிடும். நம்ம வந்து ஆமா பகவான் வழியிலே இருந்துரும். ஆமா. அதனாலதான் நம்ம இந்த ஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுக்கலாம், ஒரு வரைமுறை இந்த மாதிரி வச்சுட்டோம்னா இதெல்லாம் ஓகே அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஓகேன்னு நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். ஓகே, ஹரே எல்லாருக்கும் கிருஷ்ணா ஓகே தானே பிரபுஜி. மாதாஜி? ஹரே சொல்லுங்க கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. பிரபுஜி சொல்லுங்க வாட்ஸ்அப் மாதாஜி. குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணி பிரபுஜி. இந்த ஆ புக்கு எல்லாரும் வச்சிருப்பாங்க, நியூ ஸ்டூடெண்ட்ஸ் கூட வாங்கிடுவாங்க அநேகமா. இது பிரபுபாதாவுடைய சரி வீடியோ ஆடியோ எல்லாம் கொஞ்சம் நீங்க போட்டுட்டீங்கன்னா அதை கொஞ்சம் கேட்க முடியும் அவங்களால. ஏன்னா அவங்களுக்கு எடுக்க சரி தெரியாது, சரி சரி எனக்கே தெரியாது. சரி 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 அது மாதிரி பண்றோம் மாதாஜி, கேட்கணும். பண்றோம். ஷுவர் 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 பண்ணலாம் மாதாஜி. குட். ஸோ நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர்ல முன்னோட்டு போகலாம் நம்ம. ஸோ இதில் கமிட்மெண்ட் என்ன, நம்மள ஒவ்வொருத்தருடைய கமிட்மெண்ட் எப்படி இருக்கணும்னு நான் வந்து சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் ஒன்று ஞாபகப்படுத்துறது என்னன்னா, இந்த கோர்ஸ் வந்து ஃப்ரீ. இது வந்து யாரும் வந்து பணமா இது கோர்ஸுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் வந்து ஒரு தடவை கூட அதை எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துறேன். ஸோ ரெண்டாவது வந்து டொனேஷன்ஸ் அப்படின்னு வந்து சம்டைம்ஸ் பண்ண தோணும். ஏன்னா நம்ம எல்லாம் பண்ணும்போது நம்ம மனசுல வந்து ஒரு தட்சணை கொடுக்க தோணும் நம்ம மனசுல. ஸோ அதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய டெம்பிள் தான் இஸ்கான் மங்களூர். ஸோ அதற்கு நம்ம ஏதாச்சும் செய்ய விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னா மங்களூர் சைட்ல போய் நம்ம பண்ணோம். அதுக்கு எல்லா ஹெல்ப்பும் வந்து விஜயகுமாரி மாதாஜி பண்ணுவாங்க, நான் பண்றேன். ஸோ சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நீங்க மனசுல வச்சுக்கலாம். ஸோ அது இல்லாம நம்ம வந்து கோர்ஸ் வந்து ஏதாச்சும் ஒரு காசுக்காகவோ இதுக்காகவோ கிடையாது. யாராச்சும் முடியலன்னா நோ ப்ராப்ளம், அது எந்த வித பிரச்சனையும் கிடையாது. நீங்க யாராச்சும் அவங்களுடைய நிலைமைனால எதுவும் கொடுக்க முடியலன்னா பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணும்போது ரொம்ப பெரிய அமௌண்ட் கொடுக்கணும்னு எல்லாம் கிடையாது. முடிஞ்ச அளவு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு பண்ண முடிஞ்சால் ஓகே, நோ ப்ராப்ளம் கான்ட்ரிபியூஷன்ஸ். ஸோ அதனால இந்த அமௌண்ட் அந்த அமௌண்ட் எது அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கே மனசுல வந்து ஏதாச்சும் தோன்றினால் மட்டும் நீங்க டொனேட் பண்ணிக்கலாம். அது வந்து டைரக்டா யாருக்கு பர்சனலா இல்லை, நம்ம டெம்பிளுக்கு நம்ம பண்ணணும், அது நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் அதே மாதிரி வந்து இந்த வேற யாரும் வந்து கூப்பிட்டுட்டு இல்ல வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு நீங்க டொனேட் பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர் பேருக்கும் வந்து மெசேஜ் அனுப்பிச்சு பண்ணுவோம். ஏன்னா நிறைய ஸ்பேம் நடக்குது. அதே மாதிரி இந்த ஏகாதசி இன்னைக்கு இருக்கு, ஸோ அதனால வந்து நீங்க வந்து அன்னதானத்துக்கு இவ்வளவு பேருக்கு இவ்வளவு காசு இருக்குங்கிறதெல்லாம் நிறைய வரும். இஸ்கானோட பேர் போட்டு ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் எல்லாம் தப்பு தப்பா இருக்கும். ஸோ நீங்க யாரும் வந்து அதுல அந்த மாதிரி சூழ்ச்சியில விழ வேணாம். ஏதாச்சும் டவுட் இருந்தால் உடனே வந்து விஜயகுமாரி மாதாஜி இல்லை என்கிட்ட, இல்லாட்டி நம்மளோட சீனியர் டிவோட்டிஸ் யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட நீங்க கேட்கலாம், அவங்க உங்களை கைடு பண்ணுவாங்க. ஓகே. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த பணத்தை விஷயம் இல்லையா, பணத்தை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம ஹேண்டில் பண்ணணும், இல்லாட்டி அது ரொம்ப மோசமான இதுல போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், கமிட்மெண்ட் இது வரைக்கும் பார்த்து வச்சுட்டு நம்ம என்ன சங்கல்பம் பண்றோம்னா, ஐ ஷால் சாண்ட் 1 round ஆஃப் ஹரே கிருஷ்ண மகாமந்திரா எவ்ரிடே. நான் வந்து தினமும் அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டு மகா மந்திராவை வந்து நான் வந்து சாண்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் வந்து கமிட்மெண்ட் சங்கல்பம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் ரெகுலரா நம்ம இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்றேன், எல்லா வெள்ளிக்கிழமையும் இது என்னைக்கெல்லாம் கிளாஸ் இருக்கோ அது கிளாஸ் அட்டன் பண்றேன், அது நம்ம சங்கல்பம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிளாஸ் எப்படி அட்டன் பண்ணும்போது எப்படி ஒரு 10 மினிட்டுக்கு முன்னாடி, ஏன் 10 மினிட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த ஒரு ரவுண்டு மகா மந்திர சாண்ட் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த கீர்த்தன் பாடணும். தட் இஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாதாஜிஸ்க்கும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து எல்லாருக்கும் வந்து கீர்த்தன் தெரியும். ஏதாச்சும் ஒரு கீர்த்தன் 2-3 மினிட்ல போதும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பெரிய ராகம் பெரிய இதெல்லாம் நீங்க வந்து நினைக்க வேணாம், அதெல்லாம் தேவையே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா ராகம் வரும். நீங்க என்ன பண்றோம்னா நம்ம இது இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து இந்த கிருஷ்ணா சாங்ஸ் இருக்கு, இந்த பஜன் புக் இருக்கு. ஸோ அதுல இருந்து எடுத்துட்டு நீங்க வந்து அதே மாதிரி வைஷ்ணவ பாடல், வைஷ்ணவா சாங்ஸ், எக்ஸாக்ட்லி வைஷ்ணவா பாடல்கள் அதை எடுத்து வச்சுட்டு நீங்க அதுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடல்களை பாடலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் எப்படினாலும் அது எல்லாரும் வந்து பண்ணுங்க. ஏன்னா அந்த மனசுல அது பாடுறதுக்கு அந்த அந்த என்ன தயக்கமே இருக்கக்கூடாது. அது வந்து நீங்க ராகத்தை பத்தி கவலை, ராமகிருஷ்ணதாஸ் பிரபுஜி ரொம்ப இதா சொல்லுவார். அவர் யாராச்சும் ரொம்ப ராகத்துல பாருன்னு சொல்றாரு, பாட்டு கிளாஸ் நடத்துறோம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து எல்லாருக்கும் அவரவர்களுக்கு எப்படி முடியுமோ அந்த மாதிரி நீங்க
எல்லாரும் வந்து ஒரு கீர்த்தன் ஒரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு நம்ம அடுத்த கிளாஸுக்கு யார் பண்ணுவா அப்படி இந்த வாரத்துக்கு நம்ம நாலு கிளாஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு மாசம் அப்படின்னா அந்த 4 கிளாஸுக்கு யாரெல்லாம் பண்ணப்போம் அப்படின்ட்டு முன்னாடியே தீர்மானம் பண்ணிட்டு அவங்க வந்தது. அதனால சப்போஸ் ஒரு வேளை யாராச்சும் அந்த டேட்ல வர முடியலன்னா அதற்கு பதிலாக வேற யாராச்சும் ஒருத்தர் எடுத்து அந்த தௌத்தியத்தை எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா கிருஷ்ணர் மேல நமக்கு பிரேமை வருது. பிகாஸ் நம்ம சிரவணம் கீர்த்தனம் ரெண்டும் ரொம்ப முக்கியம். சிரவணம்னா நம்ம கேள்வி, கீர்த்தனம்னா நம்ம வந்து கிருஷ்ணரை பத்தி குளோரிஃபை பண்ணி பேசுறோம். ஸோ அதனால சிரவணம் கீர்த்தனம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் ஒரு 10 minutes முன்னாடி எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க இந்த கூகுள் மீட்ல, சாரி இந்த ஜூம் மீட்ல அப்படின்ட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். அப்புறம் யாராச்சும் ஏதாச்சும் இப்போ நம்மளுடைய இதனால அட்டன் பண்ண முடியலையே வச்சுக்கோங்க, நீங்க வந்து டீச்சருக்கோ இல்லை வந்து அட்மினுக்கோ இல்லை குரூப்லயோ நீங்க வந்து வர முடியல அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுருங்க. இன்னைக்கு என்னால் அட்டன் பண்ண முடியும், இல்லாட்டி நான் ஒரு 1/2 மணி நேரம் லேட்டாக வருவேன் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் வந்து அது தெரிஞ்சிடும். ஓகே, இன்னைக்கு மாதாஜி வந்து கொஞ்சம் டிலே இருப்பாங்க, இல்லை இன்னைக்கு மாதாஜி வந்து ஜாயின் பண்ண இதை தவிர்க்க முடியாத காரணத்துல வர முடியாது அப்படின்னு. ஏன்னா அது வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் ஆகும். ஏன்னா நம்ம வந்து நான் 1 மணி நேரத்தை கிளாஸை முடிக்க பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப லேட் இல்லையா, 8 to 9 சொல்லும்போது எல்லாரும் வந்து ஒருத்தர் வேலைக்கு போயிருப்பீங்க, இல்லை வீட்டில் எல்லாம் வேலை இருக்கும், எல்லாம் முடிச்சுட்டு வரீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து 9 மணிக்கு மேலே வந்து கிளாஸஸ் ரொம்ப நேரம் நீண்டு போகிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஸோ 1 மணி நேரத்திலே முடிக்க பார்க்குறேன். ஸோ அதனால நம்ம கரெக்டாக இந்த 8 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். அதனால தான் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து 15 பேர் இருக்கோம், இன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு வர முடியல, நோ ப்ராப்ளம், ஓகே அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, பாக்கி எல்லாரும் வந்துட்டாங்க, நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நம்ம அதுக்காக ஹெல்ப் ஆகும் நமக்கு. ஸோ அது ஒன்று உங்க எல்லாருடைய ஹெல்ப்பும் தேவை. அதோட அந்த சங்கல்பம் எடுத்துக்கலாம் நம்ம. அப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐ ஷால் ஆக்டிவ்லி பார்ட்டிசிபேட் இந்த டிஸ்கஷன்ஸ். நம்ம கிளாஸ்ல நம்ம வந்து முழுமையா வந்து பார்ட்டிசிபேட் பண்றேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த குவிஸஸ் அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் டைம்ல நான் முடிப்பேன். சாட் பாக்ஸ் பாத்தீங்கன்னா சில இது நம்ம இதுல எல்லாம் இதுங்க வர்றது தமிழ் இது கிடையாது. ஆனா சில இதுல பாத்தீங்கன்னா சிலவங்க வந்து தகாத மெசேஜ் இல்ல வந்து இந்த பிரஜல் அந்த வாட்ஸ்அப்ல குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி இது மாதிரி எல்லாம் நிறைய அனுப்புவாங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரிக்டா வந்து நம்ம பாடம் சம்பந்தமா இருக்கிறது தான் நம்ம அனுப்புறோம். நம்மளுடைய இந்த 18 டே சாரி நம்ம இந்த லெவல் 2க்கு என்ன இது இருக்கோ அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து வேஸ்ட், அது நம்ம வரக்கூடாது. ஸோ நம்ம அதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து கிளாஸ்ல டவுட் எப்ப கேட்கணும்னா யாராச்சும் ஒருத்தர் பேசும்போது ஒருத்தர் பேசி முடிச்ச உடனே நீங்க அந்த டைம்ல நம்ம வந்து பேசலாம், இல்லை சேட் பாக்ஸ்ல போட்டுருங்க. அப்போ நம்ம அதை பார்த்துட்டு ஓகே அவங்க பேசி முடிச்ச உடனே நம்ம வந்து திருப்பி அதை அவங்க சொன்னதை வந்து ஆட் பண்ணலாம். நம்ம இல்லாட்டி என்ன ஆகும்னா நம்ம அந்த செயின் ஆஃப் தாட் விட்டு போடும். நம்ம அப்படி ஒரு மனசுல நினைச்சு சொல்ல விரும்புவோம், நடுவுல வேற ஏதாச்சும் வந்து ஒரு தடங்கள் வந்து வச்சுக்கோங்க, நம்ம சொன்ன வந்து அப்படியே மறந்துடுவோம் நம்ம. அப்புறம் வந்து இன்னொருத்தர் சொல்லுவார், இன்னொருத்தர் எல்லாரும் சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு என்னன்னா சரியா கேட்காது. ஸோ நம்ம சொல்ல வந்த பொருள் வந்து எல்லாருக்கும் விளங்காம போயிடும். ஸோ அதனால நம்ம வந்து ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் வந்து பேசாம ஒன்று வந்து சாட்ல போடுங்க, இல்லாட்டி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டோம்னா அவங்க பேசி முடிச்சோன்னா நம்ம வந்து அந்த டாபிக்கை நம்ம கண்டினியூ பண்ணி பேசலாம். ஓகே, இது வந்து என்னுடைய வேண்டுகோள். ஸோ இந்த சங்கல்பங்களை தான் நான் வந்து உங்ககிட்ட நான் உங்க முன்னால வைக்கலாம்னு நினைச்சேன். இது ஓகே தானே எல்லாருக்கும்? இல்ல வேற ஏதாச்சும் ஆட் பண்ணுமோ அதுவும் பண்ணலாம். உங்களுடைய எல்லாருடைய சஜஷன்ஸ் என்ன? ஓகே பிரபு, நல்லா இருக்குது ஐடியாஸ். ஓகே, அண்ட் ப்ரையாரிட்டி வந்து நீங்க வந்து இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸ் கொடுங்க. ஈவன் ஆன்சரிங் த கொஸ்டின்ஸோ இல்ல சஜஷன்ஸோ லெட் தம் கம் அவுட் ஃப்ரம் த இது. அது இந்த அடுத்த கிளாஸ்ல ஓரளவு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருவாங்க பிரபுஜி. நாங்க ஃபோன் பண்ணி கொஞ்சம் வராதவங்களுக்கு என்கரேஜ் பண்றோம். ஷூர், சரி சரி சரி. ஓவரால் இது ஓகே இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரளா மாதாஜி, துஷா மாதாஜி ஓகே இல்ல உங்களுக்கு? ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சாட்ல நான் வந்து அந்த அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கேன் பிரபுஜி. ஓகே ஓகே. ஸோ எல்லாரும் வந்து நீங்க சாட் பாருங்க, ஜூம் சாட்ல வந்திருக்கும் அந்த அட்டெண்டன்ஸ் லிங்க், அதை கிளிக் பண்ணியும் பண்ணலாம். அப்படி கிளிக் பண்ணி டைரக்டா போகலாம், அதை காப்பி பண்ணி
நீங்க உங்களுடைய இந்த ப்ரௌசர் இருக்கு இல்லையா, கூகுள்ல இல்லாட்டி வேற இந்த ப்ரௌசர் வச்சு அதில் பேஸ்ட் பண்ணிட்டு நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கூகுள் ஃபார்முக்கு போயிடலாம். ஓகே, எல்லாரும் வந்து அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. பிரபுஜி ஓல்ட் டிவோட்டி கூடவா பிரபுஜி? எல்லாம் ஐ மீன் இன்டென்டிங் ப்ளீஸ் டு இட், நோ ப்ராப்ளம். எஸ் பிரபுஜி. எப்படி நம்மளும் போடுறவா பிரபு? எல்லாருக்கும் போடுங்க மாதாஜி, நோ இஷ்யூஸ், நோ எல்லாருமே இஷ்யூஸ். attend. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அட்டெண்டன்ஸ் எல்லாரும் போடணுமா? ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க மாதாஜி. ஸோ நம்ம வந்து இட் வில் பி குட் இல்லை, நம்ம வந்து டிவோட்டிஸ் ஆர் பார்ட்டிசிபேட்டிங், தே ஆர் ஆல்சோ கான்ட்ரிபியூட்டிங் டு த கிளாஸஸ் இருக்கும் இல்லையா, போட்டுருங்க, நோ ப்ராப்ளம்ஸ். ஸோ கம்யூனிகேஷன் எப்படி உங்களுக்கு கிடைக்கும்னா, நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம 2 குரூப் இருக்கு. என்ன வந்து ஒரு குரூப் நம்ம முதல்ல பண்ண, இன்னொரு குரூப் நம்ம டெம்பிள்லேருந்து அமைச்சிருக்காங்க. நம்ம அடுத்த கிளாஸ் முடிஞ்ச உடனே 2 மர்ஜ் பண்ணி ஒரு குரூப்பாக இருக்கும். ஓகே, அது நான் சொல்கிறேன், அடுத்த கிளாஸ் போகிறோம், அது வரைக்கும் இது 2 இருக்கட்டும். ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் டீச்சரும் இல்லை அட்மின் வந்து உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் அனுப்புவோம். என்னாச்சு நம்ம கிளாஸை பற்றி இல்லை வேறு ஏதாச்சும் இருந்தால் எல்லாம் வந்து அதில் அனுப்புவோம். அதே மாதிரி நம்ம இந்த கிளாஸ்ல இருக்கிற இந்த பிளேலிஸ்ட், நம்ம பேசின கிளாஸ் என்ன நடந்து இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து யூடியூப்ல லைவ்ல நம்ம போயிருக்கோம், அதை சேவ் பண்ணி அந்த பிளேலிஸ்டும் வந்து உங்களுக்கு இந்த இதை அனுப்பிச்சிருவோம் உங்களுக்கு. ஸோ அதில் நீங்கள் வந்து சாவகாசமா அதை கிளிக் பண்ணி என்னென்ன இன்னொரு வாட்டி கூட அதை ப்ளே பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது பண்றோம் நம்ம. அப்புறம் 3வது பார்த்தோம்னா, இந்த வாட்ஸ்அப் குரூப்லயே இந்த பிளேலிஸ்ட் வந்து ரெக்கார்டிங்கோடைய கிரெடென்ஷியல் இருக்கும். நீங்க அதை கிளிக் பண்ணும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னாவே அதுல வந்து கொடுத்துருப்போம். தட் இஸ் இந்த மாதிரி கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ், லிங்க் ஃபார் த கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ் அப்படின்ட்டு அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ் போய்க்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் 2-3 நாளுக்குள்ள எல்லாம் வந்து பக்கவா எல்லாம் ரெடி ஆயிடும். ஓகே, ஸோ அது சாரி ஆல் கம்யூனிகேஷன், நம்ம எல்லா கம்யூனிகேஷனாலும் வாட்ஸ்அப் குரூப்ல தான் நம்ம ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றோம். ஸோ நான் வந்து நம்ம கேட்ட கேள்வி வச்சுதான் நான் சொல்றேன், பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். ஏன்னா பிரபுபாதா தான் பகவத்கீதா வந்து எந்த வித மாற்றமும் எந்த வித கலப்படமும் இல்லாமல் அப்படியே கிருஷ்ணர் எப்படி வந்து உரைத்தாரோ, தட் இஸ் அந்த பரம்பரை வழியா எப்படி வந்து தொட்டு வந்து கொண்டிருக்கு அதே இதை வச்சுதான் பிரபுபாதா கொடுத்தாரு. ஏன்னா அவருடைய சொந்த வியாக்கியானங்களோ எதுவுமே கிடையாது. ஏன்னா பரம்பரை நம்ம வந்து நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸை பார்க்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க தெரியும். ஸோ பகவத்கீதானா என்ன நம்ம பார்த்தோம், தட் இஸ் பகவான் அண்ட் கீதா, இல்ல சாங் ஆஃப் காட். இந்த ஒன்லி புக் தட் கண்டெய்ன்ஸ் டைரக்ட்லி த ஆக்சுவல் வேர்ட்ஸ் ஸ்போக்கன் பை த சுப்ரீம் பர்சன். கடவுள் டைரக்டா பேசின வார்த்தைகளை நம்ம வந்து பகவத்கீதையில தான் காணலாம். ஸோ ப்ராக்டிக்கல், பிரபுபாதா என்ன சொல்லிதான் ப்ராக்டிக்கல் ப்ரீச்சிங் புக். ஒருத்தர் நம்ம வந்து இந்த ப்ரீச் பண்ணணும்னா அதை வந்து பகவத்கீதையை தான் நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்றாரு. அதே மாதிரி சங்கராச்சாரியார் என்ன சொல்லியிருக்காரு, ரிவர் ஆஃப் நெக்டர். தட் இஸ் என்ன, அது ரிவர்னா என்ன நம்ம சொல்றோம், ரிவர்னா என்ன, வாட் இஸ் ரிவர்? நதி. நதி. ஸோ அமிர்தத்தின் நதி அப்படின்ட்டு சங்கராச்சாரியாரே சொல்லியிருக்காரு. அப்புறம் பண்ணார் கிருஷ்ணர், அவருடைய ஃப்ரெண்ட் அண்ட் டிவோட்டியா இருந்த அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ண. இது எதனால என்னெல்லாம் நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். நம்ம இப்போ பகவத்கீதை எங்க நம்ம வந்து நம்ம பார்க்க, எங்க நம்ம இந்த புராணங்கள்ல எங்க நம்ம அதோடைய இதை பார்க்கலாம் அப்படின்னா மகாபாரதத்துல, இல்ல குருக்ஷேத்திர போர் நடக்கும்போது போர் காலத்துல இது நடக்குது. ஸோ பகவத்கீதை வந்து எவ்வளவு வருஷமா வந்து இருக்குன்னு சொன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பகவத்கீதை குருஷேத்திர பூமியில் சொல்லப்பட்டிருக்கு, உரைக்கப்பட்டுள்ளது, உபதேசிக்கப்பட்டுள்ளது. ஸோ எவ்வளவு வேர்சஸ் 700 ஸ்லோகங்கள். ஸோ இது எப்படி வந்து நமக்கு நம்ம கையில வந்து இருக்கு, முதல்ல சூரிய பகவான், மனு யாரு, தட் இஸ் மனிதர்களுடைய ஃபாதர் இல்லையா, மனித குலத்துக்கு அவர் தான் வந்து முதலா தோன்றது. அண்ட் மனு இன் டர்ன் இன்ஸ்ட்ரக்டர் டு இஸ்வாக்கு. அப்புறம் அவர் வந்து இஸ்வாக்குக்கு சொன்னார்.
ஸோ அந்த மாதிரி பரம்பரை அப்படியே அந்த பரம்பரையில் வந்து நமக்கு பிரபுபாதா நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பரம்பரை. ஸோ பரம்பரையில் எத்தனை பேர், பிரபுபாதா எத்தனாவது குரு, இதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம உங்களுக்கு தெரியும், பட் இருந்தாலும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். யார் பகவத்கீதை, யாரெல்லாம் பகவத்கீதை கேட்டாங்க அங்கே அது கிருஷ்ணர் வந்து உபதேசிக்கும் போது யாரெல்லாம் பகவத்கீதை கேட்டாங்க? கேட்டாரு. நம்ம இதுல முடிஞ்சது. சொல்லுங்க சார். ஓகே, அர்ஜுனர் கேட்டாரு, சஞ்சயர் கேட்டாரு. ஓகே, அப்புறம் வேற யார் கேட்டா? திருதராஷ்டிரா கேட்டார். ஓகே, இது நம்ம புரிஞ்சுக்கணும். தட் இஸ் 3 பேர் கேட்டாங்க. ஒண்ணு வந்து அர்ஜுனருக்கு தான் அவரு கிருஷ்ணர் உபதேசிச்சாரு. அப்புறம் நம்ம வியாசர் வந்து சஞ்சயருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இது கொடுத்தாரு. என்ன சொல்றது, கேப்பபிலிட்டி, கேப்பபிலிட்டி. இங்க போர்க்காலத்தில் என்ன நடக்கிறதோ அதை பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் வந்து அவருக்கு அந்த இது கொடுத்து வந்து அது தெரிஞ்சது. 3வது வந்து சஞ்சயனுடைய வழியால் அவருடைய கேட்டார்கள் அப்படின்னு நம்ம திருதராஷ்டிரம் வந்து கேட்கிறாரு வழியா பார்க்கல. அவருக்கு இது கண்ணு பார்வை இல்லாத அவர் கேட்கிறாரு எல்லா விஷயம். திருதராஷ்டிரனுக்காக தான் அவருக்கு அந்த பார்வை கொடுக்குறாரு அவர். இப்ப டிவி மாதிரி, அந்த காலத்துல டிவி மாதிரி எல்லாம் இருந்திருக்குது. அப்போ இவ உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாம் பாக்குறாரு. அவரால் பார்வை கிடையாது. ஆமா ஆமா, இப்பதான் லைவ் ஸ்ட்ரீமிங் சொல்றாங்களே எல்லாம் அந்த மாதிரி. ரெண்டாவது அவருக்கு விருப்பம் இல்ல. சோ இந்த பகவத்கீதை விருப்பம் இல்ல, சண்டையை பாக்குறது. எப்படி இருந்தாலும் நம்ம பசங்க தோத்து போடுறாங்கன்றது அவர் மனசுல எப்ப இருக்குது. ஆனா அவர் விருப்பம் இல்ல பாக்குறதுக்கு. டேட்டிவ் அஃபேர்ஸ் மட்டும் கேட்டுக்கிறாரு என்ன நடக்குதுன்னு. ஸோ நம்ம என்னன்னா இங்க வந்து நம்ம டோட்டலா எவ்வளவு ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம்? 700. அந்த 700 ஸ்லோகங்கள்ல 574 வந்து யாரு? கிருஷ்ணர் வைக்கிறாரு, கிருஷ்ணர் சொல்றாரு. அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா அதுலயே இந்த 700ல 84 தான் அர்ஜுனர் சொல்றாரு. அதே மாதிரி சஞ்சயம் வந்து 41 ஸ்லோகம், திருதராஷ்டிரம் ஒரே ஒரு ஸ்லோகம். இது டோட்டல் பண்ணீங்கன்னா 700 ஸ்லோகம்னு வரும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த ஸ்லோகங்களோட டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ ஜாஸ்தி யாரு சொன்னா கிருஷ்ணர் தான். எப்படி? அர்ஜுனருடைய கேள்வி, அந்த கேள்வி யாருக்கு வேண்டி கேட்டாரு? நம்மள மாதிரி இருக்கிற மக்கள், சாதாரண மக்களுக்கு வேண்டி. ஸோ சஞ்சயருக்கு அவர் வந்து திருதராஷ்டிரருக்கு புரிய வைக்கிறதுக்கு வேண்டி அவர், அதே மாதிரி கிருஷ்ணர் குளோரிஃபை பண்றதுக்கும் அவர் வந்து ஸ்லோகங்களை சொன்னார். அதான் 41 ஸ்லோகம் அவர் செஞ்சார். திருதராஷ்டிரம் ஒன்னே ஒண்ணுதான். ஸோ இதுதான் 700 ஸ்லோகம் பிரபுஜி. டோட்டல் 700. அதுல கிருஷ்ணர் வந்து 574, அர்ஜுனர் 84, சஞ்சயர் வந்து 41, திருதராஷ்டிரர் 1. ஸோ நம்ம இதெல்லாம் நம்ம எல்லாரும் வந்து கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கணும்னா கூட பார்க்கலாம் வாட்டி. ஸோ இது நம்ம டெம்பிளோட டீட்டெயில்ஸ், இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் செஷன்ல சொல்லலாம் அப்படின்ட்டு நான் விரும்பினேன். ஸோ நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? அடுத்த கிளாஸ்ல சொல்லிருங்க பிரபு. நான் சொல்றேன் மாதாஜி. இப்போ நான் எடுத்து சொல்றது வந்து எல்லாருக்கும் கிளியரா விளங்குது இல்லையா? நோ, அது ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை இல்லையா? நல்லா புரிஞ்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ற விதம் எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் ஓகே இல்ல? ஓகே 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 பிரபு. ஓகே பிரபு. ஓகே ஓகே, தேங்க்யூ. ஸோ வந்து க்ளோசிங் ப்ரேயர்ஸ். இன்னைக்கு யார் க்ளோசிங் ப்ரேயர் சொல்றா? சொல்லுங்க, நீங்க எல்லாருக்கும் யாரு க்ளோசிங் ப்ரேயர் சொல்றீங்க? நீங்க இன்னைக்கு முடிச்சிருங்க பிரபு. ஒரு நாள் ஓகே ஓகே, ஃபைன், நோ ப்ராப்ளம். சரி. வாஞ்சா கல்பதரூபியஸ்ச கிருபா சிந்துभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय.
Srila Jai. Prabhupada ki jai. Bhagavad Gita Granth ki jai. Bhagavad Granth Jai. ki jai. All glory is to the Hari Bol. assembled எல்லா பக்தர்களுக்கும் ஜெய். Hare இப்போ Krishna. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. Krishna Krishna Hare Hare. Hare Krishna Mataji. Thank you so much. Thank you. நான் வந்து கிளாஸ் எண்ட் பண்ணிட்டுமா? ஹரே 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 கிருஷ்ணா ஹரே பிரபுஜி, ஹரே வாழ்க வளமுடன். கிருஷ்ணா ஹரே ஹரே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வந்து கிளாஸ்